இந்த எனக்கு அதிர்ஷ்டவசமாக ஒரு பெரிய சைஸில் ஒரு மீன் மாட்டுச்சுங்க. ஆனால் அந்த மீன் நூல் இலையில தப்புழுச்சு எப்படி எஸ்ஆகி தண்ணிக்குள்ளே தவுதுன்னு மட்டும் பாருங்களே. இப்போ பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் விரல் அந்த சில்வாய்க்குள்ளே கொடுத்து பிடிச்சியும் அந்த மீன் சின்னோண்டு கேப்பில் எப்படி எஸ்கேப் ஆகி தண்ணிக்குள்ளே விழுதுன்னு பாருங்கள் பொறுத்திருந்து பாருங்க. அவர் கையில் அந்த மீன் மாட்டவே இல்லைங்க, அது வந்து அப்படியே எஸ்கேப் ஆகியே போயிட்டு இருந்துச்சு. விராமீனாச்சே சும்மாவா பாருங்கள் எப்படி கஷ்டப்பட்டு பிடிக்கிறாரா. அப்படியே கொண்டு போய் அந்த பைக்கில் போட வந்தார். நான் சரி பைக்கில் போடலாம்னு பிடிக்க போனேன், ஆனால் அவர் அதுக்குள்ளேயும் தப்ப